ஓகே. ஸோ இது வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே ஃபோட்டான்னா என்ன, அதோடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, அப்புறம் வேவ் அண்ட் பார்ட்டிக்கல் டுவாலிட்டியை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு தெரியும் ஒரு லைட். ஓகே. ஸோ லைட் இட் வில் பிஹேவ் ஆஸ் போத் பார்ட்டிக்கல் ஆஸ் வெல் அஸ் வேவ். கரெக்டுங்களா? அது எப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே. ஸோ நவ் இப்போ பார்ட்டிக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஓகே ஒரு லைட்டுக்கு பார்ட்டிக்கல் நேச்சர் இருக்குது அப்படின்னா என்ன மீனிங் அதுக்கு சில ப்ராப்பர்ட்டிஸ் ஆர் தேர். கரெக்டாக? இப்போ பார்ட்டிக்கல்னு ப்ரூவ் பண்ணுற ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெட்டீரியல் ஓகே பார்ட்டிக்கல் அப்படின்னா அது ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டை அண்டர்கோ பண்ணுச்சு அப்படின்னா, ஓகே ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட், தென் இட் இஸ் அ பார்ட்டிக்கல். ஸோ ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்கிட்ட ஒரு மெட்டீரியல் இருக்குது. ஓகே. ஸோ இங்கே லைட் வந்து ஓகே இஃப் தி லைட் இஸ் கம்மிங் ஹியர் அண்ட் ஸ்ட்ரைக்கிங் திஸ் மெட்டீரியல், அப்போது இந்த லைட்டில் இருக்க எனர்ஜியை இது ஃபுல்லாக அப்சார்ப் பண்ணிடுச்சு அப்படின்னா என்ன நடக்குது? இட் இஸ் நத்திங் பட் கொலிஷன். ஓகே. ஒரு ஆப்ஜெக்ட் இன்னொரு ஆப்ஜெக்ட் கொலைட் ஆகும்போது எனர்ஜி வில் கெட் ட்ரான்ஸ்ஃபர். கரெக்டுங்களா? அப்போது ஒரு ஒரு மேட்டர் ப்ரூவ்ஸ் தட் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் அதுக்கு வந்து அப்ளிகபிளாக இருந்துச்சு அப்படின்னா அது பார்ட்டிக்கலாக தான் இருக்க முடியும், வேவாக இருக்க முடியாது. ஓகே. திஸ் இஸ் ஒன் குவாலிட்டி, ஒன் திங், ஒரு செக் பாக்ஸ் ஒரு பார்ட்டிக்கல்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி உங்களுடைய காம்ப்டன் எஃபெக்ட். ஓகே. ஸோ லைக் திஸ் we have few checklist where we can prove ஒரு மேட்டர் பார்ட்டிக்கலாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வேவ் நேச்சர் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கும் we have few experiments. ஓகே. அதில் ஒன் ஆஃப் தி எக்ஸ்பெரிமெண்ட் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட் இஸ் நத்திங் பட் யங்ஸ் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட். ஓகே. ஸோ இதை ஆல்ரெடி நம்மளுடைய வேவ் ஆப்டிக்ஸில் பார்த்துருப்போம். கரெக்டாக? யங்ஸ் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட். ஓகே. அந்த எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி இருக்கும்? ஸோ இங்கே ஒரு இன்சிடென்ட் லைட் பட்டுச்சு அப்படின்னா ஆக்சுவலாக அது பார்ட்டிக்கலாக இருந்துச்சுன்னா இட் ஷுட் ட்ராவல் ஸ்ட்ரெயிட் ஹியர் லைக் திஸ். ஆனால் அந்த யங் டபுள் செட் எக்ஸ்பெரிமெண்ட்டில் உங்கள் லைட் அப்படியே ட்ராவல் பண்ணாது. ஸோ ஒரு வேவாக ட்ராவல் ஆகும். ஸோ இட் வில் பெண்ட் அரவுண்ட் அண்ட் ஆப்ஸ்டக்கிள். கரெக்டுங்களா? இதுதான் யங் டபுள் செட் எக்ஸ்பெரிமெண்ட்டில் பார்த்துருப்போம். அதே மாதிரி இன்டர்ஃபியரன்ஸும் பார்த்துருப்போம். வி வுட் ஹவ் சீன் இன்டர்ஃபியரன்ஸ் ஆல்சோ அதே சாப்டரில். ஓகே. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் என்னத்தை ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேட்டருக்கு ஒரு வேவ் நேச்சர் இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ணும். கரெக்டுங்களா? அப்போது இந்த செக் பாக்ஸை வச்சு நம்ம ஒரு லைட் அனலைஸ் பண்ணும்போது லைட் இந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டையும் அண்டர்கோ பண்ணும், காம்ப்டன் எஃபெக்ட்டும் லைட்டில் நடக்கும், யங்ஸ் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட்டும் கரெக்டாக நடக்கிறது, இன்டர்ஃபியரன்ஸும் நடக்குது. அப்போது மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னியன் மாதிரி இந்த லைட்டுக்கு ஒரு வேவ் நேச்சரும் இருக்குது, பார்ட்டிக்கல் நேச்சரும் இருக்குது. Okay, so this is what duality of photons or duality of light. அப்போ நம்ம ஃபோட்டான்ஸ்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபோட்டான்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டான்ஸ்னால் ஒன்றும் கிடையாது, அது ஒரு பார்ட்டிக்கல் மாதிரிலாம் இமேஜின் பண்ண வேணாம். இட் இஸ் நத்திங் பட் இட் இஸ் அ பேக்கெட்ஸ் ஆஃப் எனர்ஜி. ஓகே. இட்ஸ் நத்திங் பட் பேக்கெட்ஸ் ஆஃப் எனர்ஜி. ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள், ஓகே என்கிட்ட ஒரு பல்ப் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே. இஃப் யூ ஹாவ் ஒன் பல்ப், அப்போது இதில் எழுந்து எனர்ஜி வெளியே எமிட் ஆகும். ஓகே. அந்த எனர்ஜி வில் எமிட்டட் லைக் திஸ். ஓகே. வெளியே வர அந்த எனர்ஜி வந்து பேக்கெட்ஸாக எமிட் ஆகும். ஸோ இந்த ஒரு பேக்கெட் ஆஃப் எனர்ஜி இஸ் கால்ட் அஸ் யுவர் ஃபோட்டான்ஸ். அப்போது இதோடைய எனர்ஜி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டால், தி எனர்ஜி ஆஃப் திஸ் பேக்கெட் டிபெண்ட்ஸ் ஆன் தி ஃப்ரீக்வன்சி hν. இந்த பேக்கெட்டுக்கு வேறு ஃப்ரீக்வன்சி இருந்துச்சுன்னா திஸ் வில் ஹாவ் டிஃப்ரெண்ட் எனர்ஜி. கரெக்டுங்களா? ஸோ தி எனர்ஜி டிபெண்ட்ஸ் ஆன் யுவர் ஃப்ரீக்வன்சி. ஓகே. அப்போது ஃபோட்டான் அப்படின்னு சொன்னால் இட் இஸ் நத்திங் பட் பேக்கெட்ஸ் ஆஃப் எனர்ஜி. கரெக்டுங்களா? அப்போது இந்த ஃபோட்டான்ஸ் வேவ்னு சொன்னீங்களே சார், அப்போது அது வேவ் மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி ஆசிலேட் ஆகிட்டே மூவ் ஆகுமா? ஓகே. ஸோ சிம்பிள் ஹார்மோனிக் மோஷனில் ஒரு பார்ட்டிக்கல் ஆசிலேட் ஆகுமே, அந்த மாதிரி ஆசிலேட் ஆகுமான்னு கிடையாது. நோ. ஓகே. ஸோ இந்த ஃபோட்டான்ஸ்க்கு மாஸ் இருக்கான்னு கேட்டால் நோ, மாஸே கிடையாது. ஓகே. இட் ஹேஸ் நோ மாஸ். ஓகே. அப்போது இது ஒரு ஆசிலேட் ஆகிட்டே மூவ் ஆகிட்டு இருக்குமான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. ஸோ ஆல்வேஸ் இட் வில் ட்ராவல் இன் ஸ்ட்ரெயிட் லைன். ஓகே. So photons will travel only in straight lines. Okay. So this is also one of the properties. Okay. அதே மாதிரி இன்னொரு ப்ராப்பர்ட்டி என்ன, இன்னொரு கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ ஹாவ் ஒன் ஃபோட்டான் ஹியர். ஓகே. இன்னொரு ஃபோட்டானாக இருக்குது. ஓகே. நீங்கள் கிரவுண்டில் இருந்து பார்த்துட்ருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்டு ஒரு பைக்கில் போயிட்டு இதை பார்த்துட்ருக்காரு. ஓகே. இப்போ யார் எங்கே இருந்து பார்த்தாலும் the velocity of this photon is always c. இந்த frame of reference, ground frame of referenceலேருந்து இவரை பார்த்தாலும் velocity of photon is c. அதே மாதிரி மூவிங் ஃப்ரேமில் இருந்து ஒரு பைக்கில் போயிட்டுருக்கு பார்த்துட்ருக்காருன்னா அவருடைய ஃப்ரேமுக்கு இவருடைய வெலாசிட்டியும் c தான். இந்த ஃபோட்டான் மேலே உட்காந்துக்கிட்டு இதோட ஃபோட்டானை பார்த்தாலும்
your relative velocity is c. You can imagine இதோட relative velocity 0 ன்னு நினைக்கலாம், ஆனால் அது கிடையாது. That is the weird thing about photons. Okay, always velocity of light is c. Okay, so it does not depends on frame of reference. Okay, so for any frame, okay, for any frame, velocity of light is, okay, velocity is nothing but your c. Okay, so அதை நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ ஆல்ரெடி ஐ டோல்ட் தேர் இஸ் நோ மாஸ். இது மாஸ் கிடையாது ஒரு ஃபோட்டானுக்கு அப்படின்னா, ஸோ இன் டீட்டெயில் தேர் இஸ் நோ ரெஸ்ட் மாஸ். ஓகே, ரெஸ்ட் மாஸ் அதுக்கு கிடையாது. அதுவே ஒரு வெலாசிட்டியில் மூவ் ஆகிட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு தேர் இஸ் சம் மாஸ். அது ரிலேட்டிவிஸ்டிக் தியரியில் போகும், அது நமக்கு வேணாம், இன்டெப்த்தாக வேண்டாம். ஓகே, ஸோ தட் இஸ் நாட் தேர் இன் யுவர் போர்ஷன். ஸோ ஜஸ்ட் யூ லேர்ன் ஒரு ஃபோட்டான் ரெஸ்ட்டில் இருந்துச்சுன்னா இட் ஹேஸ் நோ மாஸ். வி கான்ட் கெட் எனி டீட்டெயில் இஃப் தி ஃபோட்டான் இஸ் இன் ரெஸ்ட். ஓகேவா? ஸோ தட் இஸ் ஒன் திங். அனதர் டீட்டெயில் இஸ், ஓகே, ஃபோட்டான் இஸ் நியூட்ரல். ஓகே, ஃபோட்டானுக்கு எந்த சார்ஜுமே கிடையாது. அதனால தான் ஃபோட்டான் ஸ்ட்ரெயிட் லைனில் ட்ராவல் பண்ண முடியுது. ஏன்னா ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்ட் ரீஜனுக்குள்ளே போனாலும் இட் வில் நாட் கெட் டிஃப்ளெக்டட், மேக்னெட்டிக் ஃபீல்ட் ரீஜனுக்குள்ளே போனாலும் இட் வில் நாட் கெட் டிஃப்ளெக்டட். ஓகே, மேக்னெட்டிக் as well as எலக்ட்ரிக் ஃபீல்ட். ஓகே, பிகாஸ் இட் இஸ் நியூட்ரல். ஓகே, ஸோ அதே மாதிரி இது மூவ் ஆகிட்டு இருக்கும்போது இதுக்கு மாஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்போது மொமெண்டம் இருக்கா அந்த ஃபோட்டானுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், it has momentum. Okay, so and the momentum is nothing but your momentum is h by lambda. இந்த ஃபார்முலா ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்றத லேட்டர் ஆன் நம்ம பார்க்கலாம். ஓகே, இங்கே நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹியர் திஸ் மொமெண்டம் நீங்கள் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த மொமெண்டம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? திஸ் p is not m into v. ஓகே, ஸோ momentum of proton அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா momentum of your photon, ஓகே, this is equal to m0c அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் ஆனால் அது கிடையாது. ஏன்னா யுவர் ஃபோட்டான் டசன்ட் ஹாவ் மாஸ். ஓகே, அப்போது இங்கே இருக்க p என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட் இஸ் சிம்பிளி மொமெண்டம். இட் டிபெண்ட்ஸ் ஆன் தி வேவ் லென்த். ஓகே, இட் இஸ் நாட் m0 into c. ஓகே, அப்போது இந்த கேஸ் இப்போ நான் எழுத க்ராஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த கேஸ் வந்து எதுக்கு பாசிபிள்? இந்த m0c வந்து ஒன்லி ஒரு பார்ட்டிக்கலுக்கு தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். நம்ம வேவ் நேச்சரை பற்றி படிச்சுட்ருக்கோம் அப்படின்னா யூ cannot apply this. ஓகே, ஸோ ஒரு பார்ட்டிக்கல், ஒரு பாலை தூக்கி போடுறீங்க, லைக் தட் இட் இஸ் ஹேப்பனிங் மீன்ஸ் தென் யூ கேன் யூஸ் திஸ் ஃபார்முலா. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இஸ் de-broglie's ஹைப்போதசிஸ். ஓகே, ஸோ de-broglie என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு லைட், ஓகே, ஒரு ஃபோட்டான் இருக்குது அப்படின்னா, ஸோ இட் ஹேஸ் வேவ் நேச்சர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபோட்டானுக்கு எப்படி வேவ் நேச்சர் as well as பார்ட்டிக்கல் நேச்சர் இருக்கோ அதே மாதிரி இப்போ என்கிட்ட ஒரு மேட்டர் இருக்குது அப்படின்னா அதுக்கு டுவாலிட்டி இருக்கா மாதிரி இந்த மேட்டருக்கும் ரெண்டு நேச்சர் இருக்கக்கூடாதா அப்படின்னு யோசிக்கிறாரு. அது வந்து ஒன்று அந்த மேட்டர் வேவாகவும் பிஹேவ் பண்ணணும், பார்ட்டிக்கலான பிஹேவ் பண்ணணும். ஓகே, ஸோ அது வேவாக பிஹேவ் பண்ணும் அப்படின்றத அவர் சொன்னார். ஓகே, அப்போது இதை ரெஃபரன்ஸாக எடுத்து உங்களுடைய ஃபோட்டானை ரெஃபரன்ஸாக எடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுவர் மொமெண்டம் இஸ் நத்திங் பட் வாட்? your h by lambda. ஓகே, ஸோ சேம் லைக் திஸ் இதை நம்மளுடைய பார்ட்டிக்கலுக்கு, அதாவது ஒரு மேட்டருக்கு அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா யுவர் லேம்டா இஸ் ஈக்குவல் டு ஹெச் பை பி. அவர் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பார்க்குறாரு, இது வேலிடாக இருக்குது. அப்போது ஒரு மேட்டர் மூவ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு வேவ் லென்த் இருக்குது அப்படின்றத அவர் எக்ஸ்பிரிமெண்ட் மூலமாக கண்டுபிடிச்சார். ஓகேங்களா? அப்போது ஒரு பார்ட்டிக்கல், ஒரு மேட்டர், ஓகே, ஒரு மேட்டர் மூவ் ஆகிட்டுருக்கு அப்படின்னா இட் பிஹேவ் ஆஸ் அ வேவ். இந்த பார்ட்டிக்கல், அதாவது இந்த மேட்டர் வந்து ஒரு எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ் கிடையாது. தட் இஸ் ராங். ஓகே, அப்படி நினைக்கக்கூடாது. இது வேவாக பிஹேவ் பண்ணுது அப்படின்னா இட் இஸ் கால்ட் ஆஸ் மேட்டர் வேவ்ஸ். ஸோ மேட்டர் வேவ் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. திஸ் ஹாவ் ஆல் தி வேவ் கேரக்டரிஸ்டிக்ஸ். ஸோ இங்கே இருக்க வேவ் லென்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, this is called as matter wavelength. Okay, so wavelength of the matter, அப்படி இல்லைனா simply we can call it as de-broglie's wavelength. ஸோ அப்போது ஒரு மேட்டர் தான் மோஷனில் இருக்கும்போது we have a wave characteristics. அதோடைய wavelength தான் lambda is equal to h by p. அப்போது we can relate that kinetic energy with the momentum. கரெக்டுங்களா? அப்போது அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we know the kinetic energy is nothing but half mv square. கரெக்டுங்களா? அப்போ your momentum is nothing but mv. இதை இங்கே இன்கார்பரேட் பண்ணிங்கன்னா we will get k which is equal to p square by 2m. ஓகே, அப்போது momentum of the matter wave is nothing but root of 2mk. Okay, this k is nothing but kinetic energy. Relativistic relation. Okay,
relativistic relation between your momentum and energy. Okay, ஏன்னா மாஸ் எல்லாமே ரிலேட்டிவ்லி டிஃப்ரெண்ட். ஓகேங்களா? ஸோ அப்போது உங்களுடைய எயின்ஸ்டீன்ஸ் ரிலேட்டிவிஸ்டிக் தியரி படி the relation between your energy and momentum is this E square will be equal to P square C square plus M square C power 4. Okay, so Einstein relativistic theory படி this is what the energy of a photon, how your energy is related to your momentum. ஸோ இங்கே இந்த மொமெண்டம் இருக்குது பார்த்தீங்களா, மொமெண்டம் which is equal to E by C. இது இன்னும் நீங்கள் ரீரைட் பண்ணிங்கன்னா ஹியர் ஐ கேன் ரைட் E which is equal to H nu. ஸோ H nu by C. ஸோ frequency by C is nothing but lambda. கரெக்டுங்களா? ஸோ ஹியர் ஐ கேன் ரைட் H by lambda. ஸோ these are all another forms for your momentum. de-broglie படி ஓகே யுவர் வேவ்லென்த், இதுக்கு பேர் வந்து de-broglie wavelength. ஸோ de-broglie wavelength இஸ் நத்திங் பட் ஹெச் பை பி. ஓகேங்களா? இதை நம்ம இன்னும் ரீரைட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா we can write this momentum as mass into velocity. ஓகேங்களா? இட் இஸ் velocity of anything, photon கிடையாது, velocity of anything, any particle. ஸோ ஸ்டில் this mv நம்ம எப்படி ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா we know the kinetic energy is nothing but half mv square. Okay, ஒரு பார்ட்டிகல் மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா it has only kinetic energy. Okay, அப்போ this half mv square is nothing but your kinetic energy E. Okay, அப்போ here I have me. கரெக்டுங்களா? அப்போ how I can write this mv அப்படின்னு பார்த்தீங்கன்னா here you can write this mv as, okay, here if you replace this with momentum we will have p square by 2m. Okay, this will becomes E. அப்போ momentum will becomes what? root of 2me. அப்போ momentumக்கு பதிலாக இந்த momentumக்கு பதிலாக what I can write is h by root of 2me. Okay, this is another formula to find the de-broglie's wavelength. ஓகே, ஸோ இந்த ஃபார்முலா அப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன் நமக்கு கிடைக்கும். என்ன ரிலேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியர் யுவர் லேம்டா இஸ் இன்வர்ஸ்லி ப்ரப்போர்ஷனல் டு யுவர் மொமெண்டம். ஓகே, மொமெண்டம் கூட இருந்தால் வேவ் லென்த் குறைய இருக்கும், மொமெண்டம் குறைய இருந்துச்சுன்னா வேவ் லென்த் கூட இருக்கும். ஓகே, திஸ் இஸ் ஒன் ரிலேஷன். அண்ட் தென் யுவர் லேம்டா இஸ் இன்வர்ஸ்லி ப்ரப்போர்ஷனல் டு வெலாசிட்டி. அதே மாதிரி வெலாசிட்டி கூட இருந்தால் வேவ் லென்த் குறைய இருக்கும். அண்ட் ஆல்சோ வி கேன் சே ஹியர் இஃப் யூ சி யுவர் வேவ் லென்த் இஸ் இன்வர்ஸ்லி ப்ரப்போர்ஷனல் டு தி ரூட் ஆஃப் இ. கரெக்டுங்களா? ஸோ இந்த ரிலேஷன்லாம் நமக்கு தெரிய வரும். ஓகே, ஸோ இதுக்கெல்லாம் நம்ம கிராஃப் வரைஞ்சோன்னா எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு வேவ் லென்த்துக்கும் இந்த மொமெண்டமுக்கும் கிராஃப் வரைஞ்சிங்கன்னா இட் இஸ் இன்வர்ஸ்லி ப்ரப்போர்ஷனல். ஸோ யுவர் கிராஃப் வில் பி லைக் திஸ். ஓகே, அதுவே நீங்கள் இந்த வேவ் லென்த்துக்கும் 1/pக்கும் வரைஞ்சிங்கன்னா 1/p இஸ் டைரக்ட்லி ப்ரப்போர்ஷனல் டு யுவர் வேவ் லென்த். அப்போது ஹியர் யூ வில் கெட் அ ஸ்ட்ரைட் லைன். கரெக்டுங்களா? ஸோ ஹியர் இஃப் யூ ஃபைண்ட் தி ஸ்லோப், ஓகே, இதை ஸ்லோப்பு கண்டுபிடிச்சா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா we will get the value of h. Okay, the slope here is nothing but the value of h. இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா we know that lambda which is equal to what? h by p. கரெக்டுங்களா? அப்போ h is equal to what? Okay, your lambda into 1/p. ஓகே, அதனால தான் இதோட ஸ்லோப் will give you h. இப்போ அடுத்த கிராஃப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வேவ் லென்த்துக்கும் உங்களுடைய வெலாசிட்டிக்கும், ஓகே, வேவ் லென்த்துக்கும் வெலாசிட்டிக்கும் பார்த்தீங்கன்னா இட் இஸ் இன்வர்ஸ்லி ப்ரப்போர்ஷனல். அப்போது யூ வில் ஹாவ் அ கர்வ் லைக் திஸ் ஒன்லி. கரெக்டுங்களா? அதுவே இந்த ஈக்குவேஷன் நல்லா பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்வி இருக்குது. அப்போ இங்கே ஆக்சுவலி தெர் இஸ் சம் கான்ஸ்டன்ட். இஃப் யூ ரிமூவ் திஸ் யூ வில் பி ஹேவிங் சம் கான்ஸ்டன்ட். தட் கான்ஸ்டன்ட் ஹியர் இஸ் ஹெச் பை எம். கரெக்ட்? அப்போது இந்த எம்முடைய வேல்யூ சின்னதாக இருந்தால் என்ன நடக்கும்? இஃப் தி வேல்யூ ஆஃப் எம் இஸ் ஸ்மால் வாட் வில் ஹேப்பன்? ஓகே, இஃப் தி வேல்யூ ஆஃப் எம் இஸ் லார்ஜ் தென் வாட் வில் ஹேப்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா if your value of m is small then you will have a curve like this. Okay, this is for m which is small. Okay, this is for m which is large. Okay, that is how your graph will be. So அதே மாதிரி அடுத்து உங்களுடைய வேவ் லென்த்துக்கும் 1/velocity-க்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 1/velocity அப்போது இட் இஸ் டைரக்ட்லி ப்ரப்போர்ஷனல். ஸோ யுவர் கிராஃப் வில் பி லைக் திஸ். இங்கேயும் நீங்கள் எம்மை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் எம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுவர் ஸ்லோப் வில் பி less. greater m அப்படின்னு பார்த்தீங்கன்னா your slope will be more. அப்போது இப்படி ரெண்டு கர்வ் வரைஞ்சிங்கன்னா this is for your smaller value of mass and this is for larger value of mass. Okay, so that constant depends. ஏன்னா கான்ஸ்டன்ட்டை பொறுத்து தான் ஸ்லோப் இருக்க போகிறார். ஓகே, அதே மாதிரி உங்களுடைய வேவ் லென்த்துக்கும் உங்களுடைய ரூட் ஈக்கும் நீங்கள் ரிலேஷன் வரைஞ்சிங்க அப்படின்னா இட் இஸ் இன்வர்ஸ்லி ப்ரப்போர்ஷனல். ஹியர் யூ கேன் see it is inversely proportional. கரெக்டுங்களா? அப்போ இன்வர்ஸ்லி ப்ரப்போர்ஷனல்னா அகெயின் யூ வில் கெட் லைக் திஸ். It depends on the value of m. கரெக்டுங்களா? அகைன்
இப்போ m ஸ்மாலாக இருந்துச்சுன்னா your graph will be like this. Okay, so small value of m, this is for large value of m. Okay, அதே மாதிரி if you draw a graph between lambda and 1 by root e, then what? It is directly proportional, so you will get a straight line. அப்போ if you have a small mass, it is that graph. அதே m வந்து லார்ஜாக இருந்துச்சு அப்படின்னா, சாரி, ஓகே, if it is mass is large, then this is what the curve is. ஸோ இப்படி தான் கிராஃப்ஸ் இருக்கும். ஓகே, நம்ம ஆல்ரெடி பார்த்த de-broglie wavelength which is h by p, கரெக்டுங்களா? இதை ஒரு சார்ஜ் பார்ட்டிகிளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஹியர் we already know this is nothing but h by root of 2me. ஓகே, இங்கே ஈன்றது எனர்ஜி, கரெக்டுங்களா? இப்போது if a particle is accelerated through a potential, ஓகே, ஒரு பார்ட்டிகிளை நீங்கள் ஆக்சலரேட் பண்ணுறீங்க, ஓகே, to a potential difference of, ஓகே, so through a potential difference of v, அப்போ என்ன இருக்கும், அது எவ்வளோ எனர்ஜியை கெயின் பண்ணியிருக்கோம் அந்த பார்ட்டிக்கல். ஓகே, we know that that energy will be equal to qv. அப்போது ஒரு பார்ட்டிக்கல் இந்த கேஸில் எவ்வளோ எனர்ஜி, கைனட்டிக் எனர்ஜி கெயின் ஆகிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தி கைனட்டிக் எனர்ஜி which is gained by the particle will be equal to the value of qv. ஆக்சுவலாக அது இன்னொரு டைமென்ஷனில் பார்த்தீங்கன்னா, your work done to move a charge in an electric field is nothing but qv. ஓகே, அப்படி ரிலேட் பண்ணிக்கிட்டாலும் கரெக்டு தான். ஓகே, அப்போது எப்படி ரீரைட் பண்ணிக்கலாம் இதை நான், I can rewrite that your lambda is nothing but h by root of 2mqv. அப்போ இது ஒரு ஜென்ரலான ஃபார்முலா. ஓகே, ஸோ இந்த சார்ஜ் இருக்குது பார்த்தியா, இட் கேன் பி எனி திங். ஓகே, நம்ம பேசிக்காக இருக்க எலக்ட்ரான், ப்ரோட்டான், டியூட்ரான், ஆல்ஃபாவை மட்டும் பார்க்கலாம். ஓகே, ஸ்பெசிஃபிக்காக ஜென்ரலாக கேட்டாங்கன்னா இட் இஸ் நத்திங் பட் திஸ். ஓகேங்களா? ஸோ we can write this as, ஓகே, தனித்தனியாக எழுதிக்கலாம் இல்லைனா. ஓகே, ஸோ வாட் இஸ் தி de-broglie wavelength ஃபார் எலக்ட்ரான் அப்படின்னு கேட்டாங்கன்னா, what we will do here, h is constant, here mass of the electron we know how much it is, 9.1. இங்கே எழுதுறேன் டேட்டா எல்லாமே. ஸோ mass of your proton is 1.67 into 10 to the power minus 27 kilogram. Mass of your electron is 9.1 into 10 to the power minus 31 kilogram. So mass of the neutron is also approximately same as the mass of the proton. அப்போ ரெண்டுத்துக்கும் சேமே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அப்போது இந்த இடத்துல Planck's constant நமக்கு தெரியும். ஓகே, we know the mass if it is particularly electron. அப்போ charge of the electron also we know. கரெக்டாக charge of the electron என்னது, charge of the electron is 1.6 into 10 to the power minus 19 coulomb. ஓகே, இந்த மாதிரி தெரிஞ்ச குவான்டிட்டிஸ்க்கு நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா, ஒரு எலக்ட்ரானுக்கு you will get 12.27 by root v. அப்போது கொஷினில் எவ்வளோ பொட்டென்ஷியல் டிஃப்ரென்ஸில் ஆக்சலரேட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா டேரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணால் வி வில் கெட் இட். ஓகே, இதோடைய யூனிட் இஸ் ஆம்ஸ்ட்ராங், 10 to the power minus 10. அதே மாதிரி நீங்கள் ப்ரோட்டானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ப்ரோட்டானுக்கு மாஸ் ஆஃப் தி ப்ரோட்டான் இஸ் டிஃப்ரெண்ட், கரெக்ட், பட் சார்ஜ் வில் ரிமைன் சேம். ரெண்டுத்துக்குமே அது நெகட்டிவாக இருக்க போது, எலக்ட்ரான்னா ப்ரோட்டான்னா பாசிட்டிவாக இருக்க போகுது, அவ்வளோதான். அப்போது இஃப் யூ அப்ளை ஆல் திஸ் வேல்யூ, ஒன்லி மாஸ் வில் சேஞ்ச். அப்ளை பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்னா 0.286 by root v ஆம்ஸ்ட்ராங். இது வந்து ஒரு ப்ரோட்டானுக்கு. இதே மாதிரி நீங்கள் டியூட்ரானுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இஃப் யூ அப்ளை ஃபார் டியூட்ரான், then you will get 0.202 by root v ஆம்ஸ்ட்ராங். Okay, same like this if you apply for alpha particle. Okay, so alpha particle, then you will get 0.101 by root v ஆம்ஸ்ட்ராங். Okay, these are all some standard numbers. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டால் it will be better. ஓகே, ஸோ அதுவே அன்சார்ஜ்டு பார்ட்டிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜ்டு பார்ட்டிக்கல், இது எல்லாமே சார்ஜ்டு பார்ட்டிக்கல். ஓகே, யூ நோ ஹவு டு ஃபைண்ட் தி சார்ஜ் ஆஃப் திஸ் டூ பார்ட்டிகல்ஸ் அண்ட் யூ நோ ஹவு டு ஃபைண்ட் தி மாஸ் ஆஃப் திஸ் பார்ட்டிகல்ஸ், கரெக்டுங்களா? இப்போது அன்சார்ஜ்டு பார்ட்டிக்கல் இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஓகே, அன்சார்ஜ்டு பார்ட்டிக்கல் நம்ம பேச வேண்டியது நியூட்ரான் மட்டும்தான். ஸோ நியூட்ரான் இஸ் தி அன்சார்ஜ்டு பார்ட்டிக்கல். அப்போ அதோடைய de-broglie wavelength எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுவர் நியூட்ரானுடைய de-broglie wavelength will be equal to 0.286 whole divided by root of energy. இங்கே வந்து you have to substitute only the energy.
ஓகே, ஏன்னா பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது ஆசிலரேட் ஆகாது. ஏன்னா சார்ஜாக இருந்துச்சு அப்படின்னா யுவர் எலக்ட்ரிக் ஃபோர்ஸ் வில் ஆக்ட் ஆன் இட். F is equal to QE ஆக்ட் ஆகும். அது நியூட்ரானுக்கு ஆக்ட் ஆகுது பிகாஸ் இட் டசன்ட் ஹேவ் எனி சார்ஜ். அப்போ பியூர்லி ஒரு நியூட்ரானுடைய வேவ்லென்த் டிபெண்ட்ஸ் ஆன் இட்ஸ் எனர்ஜி ஒன்லி. இன் டேர்ம்ஸ் ஆஃப் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் நம்மளால் எழுத முடியாது. அதே மாதிரி ரிமெம்பர் திஸ் எனர்ஜி ஷுட் பி இன் எலக்ட்ரான் வோல்ட். ஓகே, எலக்ட்ரான் வோல்ட்டில் தான் இருக்கணும். அதே மாதிரி தெர்மல் நியூட்ரான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? இஃப் யூ ஹாவ் தெர்மல் நியூட்ரான்ஸ், okay, so which is accelerated or which is in random motion, okay, so thermal neutron is nothing but which is in random motion. இது அதுக்கு ஒரு கைனடிக் எனர்ஜி இருக்கும் பிகாஸ் ஆஃப் தி டெம்பரேச்சர். அதோடைய எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இதை நம்ம ஆல்ரெடி 11th படிச்சிருப்போம். தட் எனர்ஜி இஸ் நத்திங் பட் K into T. கரெக்டுங்களா? T is the temperature, K is nothing but your Boltzmann constant. Okay, so இது வந்து Boltzmann's constant. Okay, you already aware of this. Okay, இதோடைய வேல்யூ என்ன வரும்? This is nothing but 1.38 into 10 to the power minus 23 joules per Kelvin. கரெக்டுங்களா? ஸோ இந்த T வந்து டெம்பரேச்சர். அப்போது இந்த மாதிரி இருக்க தெர்மல் நியூட்ரான்ஸுக்கு யுவர் வேவ் லென்த் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டு ஜென்ரல் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்கள். ஜென்ரல் ஃபார்முலா இஸ் வாட் ஹியர் வி ஹேவ். ஓகே, ஸோ இந்த ஈல யூ அப்ளை KT, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஓகே, அப்போது de-broglie wavelength for an thermal neutron is I can write h by root of 2m. க்கு பதிலாக I am writing just KT. Okay, that's it. இப்போது இதெல்லாம் நீங்கள் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா we will get 30.83 divided by root T Armstrong. இது டெம்பரேச்சரை பொறுத்து தான் மாற போகிறாரு. கரெக்டுங்களா? நியூட்ரான்ஸோடைய மாஸ் வீணும், போல்ஸ்மேன் கான்ஸ்டன்ட் வீணும். அப்போது இது எல்லாமே கான்ஸ்டன்ட் எக்ஸப்ட் திஸ் T. அப்போது this will be the formula. ஓகே, ஸோ இதெல்லாம் ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன்.